ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போட் ஹவுஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஒரு ரூமாக நான் உங்களுக்கு திறந்து காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் 7 ரூம்ஸ் இருக்க போட் ஹவுஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்பவே சூப்பராகவும் ஹாப்பியாகவும் என்ஜாய் பண்ணோம் நாங்கள் போட் ஹவுஸில். பார்த்தீங்களா, மிரர்லாம் வச்சு இன்டீரியர் டிசைன்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஏசியெல்லாம் எல்லா ரூம்லேயுமே இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். எக்ஸ்ட்ரா பெட்ஸும் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நாங்கள் நிறையா பேருன்றனால ஸோ எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெட்ஸ் எல்லாம் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி போட்குள்ளேயே வந்து குக் பண்ணிலாம் தந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு பிளேஸில் நிறுத்தினாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான ஃபிஷ்ஷு, ப்ரானு எல்லாமே அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதில் வாங்கி கொடுத்தோன்னா இவங்க அழகாக குக் பண்ணி கொடுத்தாங்க. மொட்டை மாடியிலையும் 3 ரூம்ஸ் இருந்துச்சு. ஸோ 3 ரூம்ஸும் வேறு லெவலில் இருந்துச்சு மொட்டை மாடி வியூவில். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய டைனிங் ஹால் இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே தான் உட்காந்து நாங்கள் ரொம்பவே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள், சேரு எவ்வளோ அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே டிவி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாட்டெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி நைட் டைமில் சீக்கிரமாக தூங்கிட்டோம். ஏன்னா போலீஸ்லாம் செக்கிங் வந்துட்டு இருந்தாங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோ வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.